ஒரு கூட்டுக்குள்ள ராணி 3 வருஷம் உயிரோட இருப்பாங்க, வேலைக்காரர்கள் 2 மாசம் தான் உயிரோட இருப்பாங்க. வேலைக்கார தேனீக்கள் எல்லாம் 2 மாசத்துக்கு அப்புறம் இறந்துருவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ராணி சாப்பிட்ற சாப்பாடு ராயல் ஜெல்லி, வேலைக்காரர்கள் சாப்பிட்ற சாப்பாடு தேன். அதனாலதான் அவங்க அத்தனை மடங்கு ஆயுள் காலம் அதிகரிக்குது. நிறைய தேன் எடுக்கிறது தேனியோட குடும்பத்தை புடுங்கி எடுக்கிறது இல்ல, 2 பெட்டி கொடுத்துருவோம். அதுல கீழே உள்ள குடும்பத்தை நம்ம தொடுறதே கிடையாது. அது அவங்களுக்குரிய சாப்பாடு, அங்க எல்லாமே அவங்க குடும்பம் அங்கேதான் இருப்பாங்க. தேவைக்கு அதிகமா எப்ப உனக்கு தேன் இருக்கோ அப்ப நீ மேற்பெட்டியில சேர்த்து வை, நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லி மேல எப்ப சேகரம் ஆகுதோ அந்த தேனை மட்டும்தான் கலெக்ட் பண்றதுக்கு சொல்லி கொடுக்குறேன். எத்தனை 1000 வருஷம்னாலும் கெட்டு போகாத உணவு எதுன்னு கேட்டீங்கன்னா தேன் தான்.